நம்ம இன்றைக்கி சளி இரும்பலுக்கு ஒரு மருந்து குழம்பு நம்ம செய்யலாம். இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு மருந்து குழம்பு செய்யலாம். அதுக்கு கொஞ்சம் பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சுக்கு போட்டுக்கலாம். கடுகு நல்லா இவ்வளோ ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகம் அது ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. வெந்தயங்க, அது வெந்தயம் சும்மா கொஞ்சம், ரொம்ப கொட்டை கசக்கும், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு பாருங்கள், இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பொரியணும். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு. நம்ம மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட வேண்டியது இல்லைங்க. இது நம்ம வீட்டிலே நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி தான் இந்த குழம்பு வச்சு போகிறோம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், ஏன்னா இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குங்க, அதனால ஒரு 4-5 மிளகாய் போட்டுக்கலாம். ரொம்ப காரமாக நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இதுலேயே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம், கொத்தமல்லி இதெல்லாமே நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டு நம்ம இது நல்லா அரைச்சிக்கணும். இது நல்லா கொஞ்சம் துவக்கட்டும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நல்லா வாசனை வந்துடுச்சுங்க. நல்லா ரொம்ப காய விட்டுறாதீங்க, தீஞ்சிரும். போதுங்க, இந்த அளவுக்கு அரைச்சா போது மிக்சியில் போட்டுக்கலாம். இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். வெங்காயம், அரைக்கிறதுக்கு தான் வைக்கிறோம். மிக்சியில் போட்டு பாருங்கள், வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதுவும் அரைச்சிக்கலாம். தக்காளி, ஒரு சின்ன ஒரு தக்காளி, அது நல்லா இது வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டோம். வெங்காயம் தக்காளியும் சும்மா அப்படி லைட்டாக அப்படி வதங்கினா போடுங்க. அப்புறம் தேங்காய் ஒரு 1/4 மூடிக்கு மேலே கொஞ்சம், அந்த தேங்காயும் கொஞ்சம் லைட்டாக இதிலே வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு நம்ம நைட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம எப்படி குழம்பு வைக்கணும்னு நம்ம பார்க்கலாம். இது சளி இரும்பலுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை இருந்தால் செஞ்சு பாருங்கள். சுக்கு, மிளகு இதெல்லாம் போட்டுருக்கோம், ஜீரகம்லாம் போட்டிருக்கோம். நல்லாயிருக்கும், மிதமாக இருக்கும். சீசனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாரம்பரியமாக, இது எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி குழம்பு செய்வாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது போடுங்க, இது வதக்கந்த போது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்தது மிக்ஸி ஜாரில் இது வறுத்ததெல்லாம் நம்ம போட்டு ஃபஸ்ட்டு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாங்க. அப்புறமேட்டு இந்த வெங்காயம், தக்காளி இது வதக்கந்தெல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மல்லிலாம் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டோம். இப்போ இதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம்லாம் இதெல்லாம் போட்டுடலாம். வதக்கணும் வெங்காயம், தேங்காய், தக்காளி இதிலே போட்டுடலாங்க. போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அது குழம்பு தாளிக்கும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2 வெந்தயம் அந்த வாசனைக்கு கடுகு பொரிட்டோம். கடுகு பொரிஞ்சிட்டு கத்திரி பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டோம்னா நல்லா பூண்டு வாசனையாக இருக்குது. நம்ம தேவையான நம்ம பூண்டு போட்டுக்கலாம். நிறைய இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயமே இதில் போட்டுக்கலாம். இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் பொடி பொடியாக நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம்.
அது போட்டுக்கலாம். எந்த வெங்காயம் இருக்குமோ அது போட்டுக்கலாங்க. ஆனால் சாம்பார் வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ப்ரௌன் ஆகிடுச்சு, பூண்டுலாம் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை இதில் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாங்க. காரம்லாம் எதுவும் தேவையில்லைங்க, அது நம்ம வந்து அரைச்ச காரமே போதும். மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இது வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய், இந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிடலாங்க. மிளகு இதெல்லாம் வறுத்து அரைச்சது இதை வந்து இதில் ஊற்றிடலாங்க. நல்லா ஊற்றி நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அரைச்சதெல்லாம் நல்லா போட்டு இந்த எண்ணெயே போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிடுவோம். நம்ம வதக்கிட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் அது வதக்கி இதில் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதை அடுத்ததுலேயே நம்ம தண்ணி கொஞ்சம் விட்டு அது இதிலே ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். இதெல்லாம் நம்ம இது பண்ணி கழுவி பாருங்கள் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வந்து புளி தண்ணியும் நம்ம இதிலேயே நம்ம சேர்த்திக்கலாங்க. இது 2 கொதி வந்த வாட்டி நம்ம புளி தண்ணி சேர்த்திக்கலாம். குழம்பு கொதிச்சுதான்னு பார்க்கலாங்க. நம்ம மசாலா இதெல்லாம் அரைச்சி ஊற்றினோம்னா கொத்தமல்லி இது தேங்காய்லாம் பாருங்கள் கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி ஊற்றலாம். புளி வந்து இந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சா போதுங்க, ரொம்பவும் வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. சளி இரும்பலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய்.